காப்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி 1 மந்த்துக்கு அப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணது வெயிட்டேட்டில் சிங்கிள் லெக்கும் போஸ் பாலில் சிங்கிள் லெக் ஸ்டெபிலிட்டி பண்ணியிருந்தேன். எல்லா ஸ்போர்ட்ஸ் மேனுக்கும் சொல்கிற ஒரே விஷயம் அதுதான். ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம பர்ஃபார்மன்ஸ் கம்மியாயிரும், நம்ம ஸ்போர்ட்ஸ் கேரியர் போதும் அப்படின்னு எல்லாம் ஃபீல் பண்ணி நிற்க வேணாம். ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு நல்ல ரெஸ்ட்டில் இருக்கும், நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். தயவுசெய்து யாரும் அந்த மைண்ட் செட்டுக்கு போகணும்னா பாசிட்டிவாக மட்டும் திங்க் பண்ணுங்கள். ஏன் இதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கிற அத்லெட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரிசன்ட் பண்ணிட்டு எடுத்துங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, அவர் அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணி இன்னைக்கு எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கு நிறைய பாசிட்டிவான வைப்ரேஷன், நெகட்டிவாகவே எதுவுமே தோணக்கூடாது. நீங்கள் அவங்களுக்குள்ளே ஒரு கேள்வி, அவங்களுக்கு எல்லா ஸ்பெசிலிட்டி இருக்குது அதனால் அவங்க குயிக்காக ரெக்கவரி ஆகிட்டாங்க. ஆமாம், அவங்களுக்கு எல்லா ஸ்பெசிலிட்டி இருக்குது, நம்மகிட்ட இல்லை. ஆனால் அவங்க குயிக்காக ப்ராசஸ் ஆகி மேலே போயிட்டாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் ஸ்லோவாகவே ஆகும். ஆனால் எங்கே விட்டோமோ அதே இடத்துல மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி எந்த அளவுக்கு நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமோ அது வரைக்கும் பண்ணிவிட்டு இன்ஜுரிக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ணுங்கிற ஒரு ஸ்வீட் மெமரியோடு இருக்கணும்.